ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம எதை பற்றி ரிவ்யூ பார்க்க போகிறோன்னா, ஒரு ப்ளோ ட்ரையர் பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து டெய்லி ப்ளோ ட்ரையர் பண்ண மாட்டேன். இப்போ வீக்லி ப்ளீஸ் தலை குளித்தாலும் நான் வந்து ப்ளோ ட்ரையர் வச்சு ப்ளோ வந்து பண்ண மாட்டேன். எமர்ஜென்சி அப்போ மட்டும்தான் நான் வந்து பண்ணுவேன். ஏன்னா அதுவே ஹீட்டு தான், நம்மளுக்கு அதிகமாக ஹேர் ஃபால் ஆகும். இந்த ஒரு ப்ரொஃபஷ்னல் ஹேர் ட்ரையர் தான் வாங்கியிருக்கேன். ஒரு நல்ல ப்ரொஃபஷ்னல் ஹேர் ட்ரையர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வாங்கியிருக்கிறது பார்த்திங்கன்னா அகாராவோட ஹேர் ட்ரையர் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருக்கேன். இந்த அகாரா பிராண்டில் இருக்கிற ஹேர் ட்ரையர் பார்த்திங்கன்னா சலூன் ஸ்டைல் ஹேர் ட்ரையர். சூப்பரான கார்ட்போர்ட் பாக்ஸில் தான் வரும். செம்மையான ஹேர் ட்ரையர் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2 வருஷம் வாரண்டியும் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் 3 டைப்ஸ் ஆஃப் டூல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அந்த 3 டைப்பான டூல்ஸுமே ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு டூல் பார்த்திங்கன்னா கான்சன்ட்ரேட்டர் தான். இது வந்து செம்மையாக நம்மளுக்கு ஹேரை வந்து ஸ்ட்ரைட்டன் பண்ணி கொடுக்கும். நம்ம நார்மலாக ஸ்ட்ரைட்டனிங் ப்ரொஃபஷ்னல் ஸ்டைல்லையே பேடல் கோம்பு மாதிரியேவும் ஹீட் மோடில் வச்சுட்டு நம்ம பண்ணோம்னா செம்ம ஸ்ட்ரைட்டாக நம்ம ஹேர் வந்துடும். எனக்கு பார்த்திங்கன்னா வேவி ஹேர் தான். நான் அதில் பண்ணும்போது ஸ்ட்ரைட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துச்சு. கர்லி ஹேர் இருக்கிற பியூட்டிஸ்க்கு வந்து செம்மையான டூல் கொடுத்துருக்குறாங்க. அது என்னென்னு பார்த்திங்கன்னா டிஃப்யூசர் தான். இந்த டிஃப்யூசரை வச்சு நம்ம வந்து ப்ளோ ட்ரை பண்ணோம்னா கர்லி ஹேருக்கும் சூப்பரான பெனிஃபிட் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கோம்ப் நாசில் தான். கான்சன்ட்ரேட்டட் நாசில் வித் கோம்பு தான். இது பார்த்திங்கன்னா நம்ம ஹேரில் வந்து டீடாங்கிள் இருக்கிறப்போ நம்ம அதிலே வந்து டீடாங்கிள் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம வந்து ப்ளோ ட்ரைவும் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. வயர்ஸ் பார்த்திங்கன்னா பக்காவான குவாலிட்டியில் திக்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 2.5 மீட்டரில் இருக்குது. நம்ம கொஞ்சம் தள்ளி நின்று கூட ப்ளோ ட்ரை பண்ணிக்கலாம். அகாரா ஹேர் ட்ரையர் பார்த்திங்கன்னா கிளாஸியாக பக்காவான குவாலிட்டியில் ப்ரொஃபஷ்னலாக ஹேர் ட்ரையர் சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்திங்கன்னா மெயினாக நான் என்ன சொல்கிறேன்னா 2 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்குறாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா கூல் ஷாட் பட்டன் தான். இந்த கூல் ஷாட் பட்டன் பார்த்திங்கன்னா நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் போது நம்மளுக்கு வந்து கூலிங்காக தான் நம்மளுக்கு ஏர் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. அதிலேருந்து இது வந்து செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம ஹேருக்கு வந்து ரொம்ப அதிகமாக ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆக வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறப்போ இந்த கூல் ஷாட் பட்டனை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பீட் ஸ்விட்சு தான். இதில் நம்மளுக்கு லோ இருக்குது, ஹை இருக்குது, ஆஃப் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தென் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் ஸ்விட்சு தான். அதுலேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கூல் ஏர் வரும். நெக்ஸ்ட்டு செகண்ட் பட்டன் பார்த்திங்கன்னா வார்ம் ஏரு, தேர்டு பார்த்திங்கன்னா ஹாட்டான ஏர் வரும். இந்த ஹேர் ட்ரையரை பார்த்திங்கன்னா நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பை பண்ணியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். நம்ம வந்து 2000 இந்த மாதிரிலாம் நம்ம வாங்குறதுக்கே அவசியம் இல்லாதது தான். இது பார்த்திங்கன்னா நான் வந்து 1400 தான் நான் வாங்கியிருக்கேன். இதோடைய லிங்க்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் உங்களுக்கு. இந்த லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் பை பண்ணணுன்னா பை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம ஒர்த்தபுளான ஹேர் ட்ரையர் தான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஹேர் ட்ரையர் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 மந்த்தாக யூஸ் பண்ணிக்கிட்டு வரேன். செம்ம சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.